நீங்க ஒரு புது மைக்ரோவேவ் ஓவன் வாங்குற பிளான்ல இருந்தீங்கன்னா நீங்க முதல்ல பார்க்க வேண்டியது மைக்ரோவேவ் ஓவனோட டைப்ஸ். சோலோ, கிரில், கன்வெக்ஷன் 3 டைப்ஸ் இருக்கு. சோலோ, நீங்க காலையில சமைச்ச பொருளை மறுபடியும் ஹீட் பண்ணணும் இல்ல ஃப்ரீஸ் ஆன பொருட்களை டீஃப்ரோஸ்ட் பண்ணணும்னா இந்த பேசிக் குக்கிங்க்கு சோலோ மைக்ரோவேவ் ஓவன் உங்களுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்கும். இல்ல நீங்க நிறைய கிரில் அண்ட் டோஸ்டிங் ஃபங்க்ஷன்ஸ் பண்றீங்க, எக்ஸாம்பிளுக்கு சாண்ட்விச் பண்றதோ சிக்கன் கிரில் பண்றதோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு கிரில் மைக்ரோவேவ் ஓவன் கரெக்டா இருக்கும். சப்போஸ் நீங்க ப்ராப்பரான குக்கிங் பண்றீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் பேக்கிங், ரோஸ்டிங், கிரில்லிங்னு எல்லா டைப்ஸ் ஆஃப் குக்கிங்கும் பண்றீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஆப்ஷன் கன்வெக்ஷன் மைக்ரோவேவ் ஓவன். டைப்ஸ் அடுத்து நீங்க பார்க்க வேண்டியது கெப்பாசிட்டி. 1ல இருந்து 2 பேர் தான் இருக்கீங்க, பேசிக் குக்கிங் தான் பண்ண போறீங்கன்னா பிலோ 20 லிட்டர்ஸே உங்களுக்கு பெர்ஃபெக்ட்டான ஆப்ஷனா இருக்கும். 2ல இருந்து 4 பேர் இருக்கீங்க அப்படின்னா 20 to 25 லிட்டர் கரெக்டா இருக்கும். 4 பேருக்கு மேல இருக்கீங்கன்னா 26 to 30 லிட்டர் கரெக்டா இருக்கும். இல்ல அதுக்கும் மேல நீங்க ஹெவி குக்கிங் பண்ணுவீங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் அதிகம்னா 31 லிட்டர்ஸ் அண்ட் அபவ் சூஸ் பண்ணுங்க. கெப்பாசிட்டிக்கு அடுத்து நீங்க பார்க்க வேண்டியது இதுல கொடுத்திருக்கிற அட்வான்ஸ்ட் ஃபீச்சர்ஸ். ஒவ்வொரு மைக்ரோவேவ் ஓவன்லயும் அந்த பிராண்டுக்கு ஏத்த மாதிரி யூனிக்கான ஃபீச்சர்ஸை கொடுத்திருப்பாங்க. டச் பேனல், கிளாஸ் டச், புஷ் பட்டன்ஸ் மாதிரியான நிறைய ஆப்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. அதுல உங்களுக்கு பிடிச்ச ஆப்ஷனை பார்த்து செலக்ட் பண்ணுங்க. இன்னுமே உங்களுக்கு மைக்ரோவேவ் ஓவன் சூஸ் பண்றதுல டவுட்ஸ் இருந்தா உங்க பக்கத்துல இருக்கிற பூர்விகா அப்ளையன்சஸ் விசிட் பண்ணி எக்ஸ்பர்ட்ஸோட அட்வைஸ் அண்ட் லைவ் டெமோ எக்ஸ்பீரியன்ஸோட உங்க பட்ஜெட்ல ECMI வாங்குங்க. திங்க் கிச்சன் அப்ளையன்சஸ், திங்க் பூர்விகா.